நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ குளிர்காலம் ஜாஸ்தியாக இருக்கிறனால குழந்தைங்களுக்குனாலும் பெரியவங்களுக்குனாலும் சளி, இருமல் இதெல்லாம் உடனே பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது போகிறதுக்கு வீட்டிலே சொல்யூஷன் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சே நம்ம சளி போகிறதுக்கு இதுக்கெல்லாம் நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பூண்டு, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், தக்காளி இதை எடுத்துக்கிட்டு இதோட ஜூஸ் எடுத்துக்கணும். இதை ஜூஸ் எடுத்து இதை கொஞ்சம் லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சளி, ரன்னிங் நோஸ் இது எதுவுமே சீக்கிரமாக சரியாக போயிடும். அப்புறம் இன்னொரு டிப்ஸு, வெத்தலை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி அதை நல்லா அரைச்சி அதோட ஜூஸ் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம நெத்தியில் 10 மாதிரி போட்டு வந்தால் சளி, இருமல், ஜலதோஷம், ரன்னிங் நோஸ் இது எது இருந்தாலும் சீக்கிரமே சரியாக போயிடும்.